Hi friends, welcome to JJ Kitchen Foods. Friends, இன்னைக்கு நம்ம வீடியோல ஒரு சூப்பரான ரெசிபி தான். சிக்கன் குழம்பு தாங்க. சிக்கன் எப்பவுமே நம்ம கிரேவி மாதிரியும் அப்படியே வதக்கி அப்படியே தாளிச்சு விட்றோம். இன்னைக்கு வந்து ஒரு டிஃப்ரெண்டா ரெடி பண்ணியிருக்கேன். மிஸ் பண்ணாம பாருங்க. இது எப்படி செஞ்சு அப்படிங்கறத ஃபுல் வீடியோ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ள போலாம். ஃபர்ஸ்ட் வந்து ஒரு கடாயில எண்ணெய் சேர்த்துட்டு அது கூடயே வந்து எண்ணெய் சூடானதும் கொஞ்சமா சோம்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் வந்து எனக்கு பார்த்தீங்கன்னா கிளாரிட்டியா தெரியல. அது என்னாச்சு அப்படின்னா நம்ம வீடியோ எடுக்கும்போது அது ஏதோ அந்த எண்ணெய் ஆவி பட்டுச்சுன்னு நினைக்கிறேங்க. அதுக்கப்புறம் தான் நான் பார்த்தேன், கொஞ்சம் கிளாரிட்டியாக இல்லை. சாரி ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து கொஞ்சமாக சோம்பும் அது கூட வந்து கொஞ்சம் சீரகம், மிளகு, அதுக்கப்புறம் பட்டை, கிராம்பு இதெல்லாம் சேர்த்துருக்கேன். இப்போ இதெல்லாம் வந்து நம்ம கொஞ்சம் நல்லா பொரிய விட்டோன்னே இது கூட வந்து வெங்காயம் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி வந்து நான் வதக்கி அரைச்சி சிக்கன் குழம்பு செய்ய போகிறீங்க. சூப்பராக இருக்கும், ரொம்ப டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். அதனால் வந்து மிஸ் பண்ணாமல் வீடியோவை பாருங்கள். இந்த குழம்பு பார்த்தீங்கன்னா நமக்கு இட்லிக்கெல்லாம் செம்மையாக இருக்குங்க. சாப்பாடு, இட்லி, தோசைக்கு சூப்பராக இருக்கும். பூரி, சப்பாத்தி, புரோட்டா எல்லாத்துக்குமே செம்மையாக இருக்கும். நம்ம இந்த மாதிரி குருமா வச்சு சிக்கன் குழம்பு வச்சு கொடுத்தோம்னா சூப்பராக ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வெங்காயத்து கூடயே நான் வந்து ஒரு 4-5 பல்லு பூண்டு சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்து இதை நல்லா பொன்னிறமாக வதக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நான் இப்போ கிளாரிட்டியாக வந்துருச்சுங்களா? நான் அதை கவனிக்கல, அதனால தான் அப்படியே வந்துருச்சு. நான் அப்படியே விட்டுட்டேன். இப்போ இது கூட வந்து தக்காளி 2 சேர்த்துக்கலாம். 2-3 தக்காளி, உங்களுக்கு எந்த லெவல் குழம்பு வைக்கிறீங்களா அதுக்கு தகுந்த போல் இப்போ தக்காளி இதையும் நல்லா நம்ம வந்து வதக்கி விட்டுக்கலாம். தக்காளியும் பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இதில் வந்து நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். நான் வந்து மல்லித்தூள் வந்து ஒரு 2-2.5 ஸ்பூன் அளவுக்கும், காரத்துக்கு ஏற்ப மிளகாத்தூள் 1-1.5 ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரம் எந்த லெவல் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஜீரகம், மிளகுல எல்லாமே காரம் அடிக்கிறத நம்ம சேர்த்துருக்கோம். அதனால் காரம் ரொம்ப எரியிற மாதிரி ஆயிரும் ரொம்ப சேர்த்திங்கன்னா. அதனால் எந்த லெவல் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஒரு குக்கர் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ மசாலா நல்லா ஆறுனதே அதை வந்து நம்ம மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம் பேஸ்ட்டாக. இப்போ சிக்கன் குழம்பு வைக்கிறதுக்காக ஃபஸ்ட்டு வந்து நான் குக்கர் எடுத்து வச்சுக்கிறேன். குக்கர் நல்லா சூடாகட்டும். இப்போ வந்து நம்ம மசாலா ரெடி பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா? அதில் கொஞ்சமாக ஒரு 1/2 ஸ்பூன்லேருந்து 3/4 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலாவும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அதை பேஸ்ட்டை அரைச்சி எடுக்கும் காட்டி இதை வந்து நம்ம சிக்கனை வந்து நான் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை கழுகிட்டு நம்ம இதை தாளிச்சுக்கலாம். இப்போ ஒரு குக்கரில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஏன்னா நல்லா சூடாகி வரட்டும். இதில் கொஞ்சமாக மட்டும் சோம்பும் கொஞ்சமாக மட்டும் சீரகமும் சேர்த்துக்கலாம். நிறைய சேர்க்க வேண்டாம், ஏன்னா நம்ம ஆல்ரெடி ஏற்கனவே நம்ம சேர்த்துருக்கோம்ல, அதனால் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சீரகமும் இந்த சோம்பும் லைட்டாக வந்து பொரிஞ்சு வரட்டும். கொஞ்ச நேரம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இது கூட நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நல்லா பொரிஞ்சிட்டு நான் கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூட நான் வந்து சிக்கன் வந்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி பீஸாக கட் பண்ணிக்கோங்க. முழுசாக வாங்கிட்டு வந்திருந்தா நான் வந்து எனக்கு ஒரு 4 பீஸாக வாங்கிட்டு வந்தாங்க. பெருசாக நான் வந்து இப்போ கறியெல்லாம் கட் பண்ணி எனக்கு எந்த லெவல் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ சிக்கன் சேர்த்துட்டு நல்லா வந்து கொஞ்ச நேரம் நல்லா வதக்கிக்கலாம். அந்த சிக்கன்லேருந்து வெளியே தண்ணி வரும். அது கொஞ்சம் ஓரளவுக்கு சுண்டி வந்ததுக்கப்புறம் நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். தண்ணி எதுவுமே சேர்க்க தேவையில்ல. இதில் தேவையான அளவு உப்பும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம மிக்சியில் அரைச்சோம் பார்த்தீங்களா பேஸ்ட்டு, வெங்காயம், தக்காளி, அந்த பேஸ்ட்டு அதையும் நம்ம சிக்கனோட சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இந்த மசாலாவை நல்லா வந்து கொஞ்ச நேரம் சிக்கனில் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நமக்கு எந்த லெவல் தண்ணி வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கலாம். இது நீங்கள் வந்து கெட்டியாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இப்படியே நமக்கு சுக்கா மாதிரி வேணும் இந்த ஸ்டேஜில் அப்படியே விட்டு நம்ம விசில் விட்டு எடுத்துக்கலாம். லைட்டாக மட்டும் தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சம் குழம்பு மாதிரி சாப்பாட்டில் நல்லா பரட்டி சாப்பிட்ற மாதிரி வேணும் அப்படின்னா கொஞ்சம் தண்ணி எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. கெட்டியாக வேணால் தண்ணி கம்மியாக சேர்த்துக்கோங்க. வறுவல் மாதிரி நான் அது கொஞ்சம் தண்ணி ஜாஸ்தியாக சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம சிக்கனுக்கு தேவையான அளவு தண்ணியும் சேர்த்துட்டு இது உப்பு இந்த ஸ்டேஜில் பத்தலைன்னா பார்த்து சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது குக்கர் மூடி போட்டு மூடி ஒரு 3-4 விசில் விட்டு எடுத்துக்கலாம். சூப்பராக வந்து அப்புறம் சிக்கன் குழம்பு ரெடி ஆயிருங்க. இப்போ நான் வந்து குக்கர் மூடி போட்டு மூடி வச்சுக்கிறேன். உப்பு கொஞ்சமாக சேர்த்துட்டு குக்கர் மூடி போட்டு மூடி நம்ம விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம விசில் விட்டு எடுத்ததுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
இப்போ விசில் வந்துருச்சு. சூப்பராக பாருங்கள், செம்மையாக ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். திறந்தண்ணி ஆவி அடிச்சிருச்சுங்க செல்லில் பாருங்கள். சூப்பராக பார்க்கவே கலர்ஃபுல்லாக செம்மையாயிடுச்சு. இதை வந்து மறுபடியும் நம்ம கொஞ்ச நேரம் வந்து அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் கொதிக்க விட்டுட்டு நம்ம தேங்காய் வந்து இதில் அரைச்சி வேணால் நம்ம சேர்த்துக்கலாம். அது ஆப்ஷனல். சில பேருக்கு தேங்காய் பிடிக்கும், சில பேருக்கு பிடிக்காது. தேங்காய் கொஞ்சம் அரைச்சி ஊற்றினா இன்னும் நல்லா கெட்டியாக இருக்கும். நமக்கு கிரேவி சூப்பராக இருக்கும் குழம்பு. தேங்காய் கூட சோம்பு சேர்த்து கூட நம்ம அரைச்சி ஊற்றிக்கலாம். நம்ம ஏற்கனவே சோம்பெல்லாம் சேர்த்துக்கனால நான் வந்து சேர்த்துக்கலாம். தேங்காய் மட்டும் அரைச்சி நான் கொஞ்சமாக சேர்த்துட்டு இது நல்லா ஒரு கொதி விட்டுட்டு லாஸ்ட்டில் ஒரு மல்லி இலை தூவி இறக்குனா சூப்பராக ரொம்ப டேஸ்டியான சிக்கன் கிரேவி ரெடியாக ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, அதுக்கப்புறம் புரோட்டாக்கெல்லாம் செம்மையான ஒரு காம்பினேஷன் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். ஒரு கொதி விட்டுக்கல. இப்போ தேங்காய் சேர்த்துட்டு ஒரு கொதி விட்டு மல்லி இலை தூவி நான் வந்து இறக்கிறேன். அவ்வளோதான், சிக்கன் கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனல் போய்ட்டு ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த நாள் இனிமையான நாளாக அமையட்டும். நன்றி, வணக்கம்.